ஆள்ல போடுங்க. ஆள்ல போடுங்க. வெயில் வரல. போலோ போலோ போலோ. காய வைக்கணும். போலோ பையா. அது ஏதோ லேடிஸ் இல்லம்மா. இப்போதைக்கு ஷார்ட் கன் எடுத்துக்கோ, அப்புறம் கன்னு கிடைச்சுனா எடுத்துக்கோ. இதுக்கு மட்டும் யார் அது? பாய் பாய். நானும் வரேன். வெயிட் நானும் வரேன். தமிழா? ஆமா. சரி கூட வாங்க. தமிழாச்சு. எனக்கு தெரியாது. என்னையும் கூட்டிட்டு போங்க, என்னையும் விட்டு போங்க. அப்புறம் மைக்கு நீங்க பக்கத்துல இருக்காதீங்க, அப்புறம் உங்களை போட்டுற பாருங்க இனிமேல். டீம்மேட்ல எங்க? டீம்மேட்ஸ்லாம் உன் டீம்மேட் எங்கம்மா? எங்கம்மா உன் டீம்மேட் எங்கம்மா? ட்ரெஸ் கழட்டுமா. ஐயோ ட்ரெஸ் கழட்டி போ. அம்மா ட்ரெஸ் கழட்டுமா. ஒரு நிமிஷம். ரிமூவ் யுவர் ட்ரெஸ். அவங்க ஆஃப் ஆகிட்டாங்க.